வணக்கம் அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். அழகான ஒரு வீடியோட உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்கள் பிரேம். சரி, இப்போ வீடியோக்குள்ள போகிறோம்னாங்க என்ன விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, நம்ம சிவின் கணேசன் இருக்காங்க தானே. இந்த சிவின் கணேசன் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா அசீமை பற்றி நல்ல மாதிரி சில இடத்துல சொல்லியிருக்காங்க. 100 இன்டர்வியூன்னு சொன்னால் அதில் ஒரு ஒண்டகா இன்டர்வியூவில் வந்துட்டு அசீம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மிச்சம் 99 இன்டர்வியூலே வந்து பார்த்தீங்கன்னா அசீம் வந்து தென்னை பார்த்து பாடி ஷேமிங் பண்ணார், எப்படி செஞ்சு காட்டினார், போல செஞ்சு காட்டினார், திருநங்கைகளை வந்துட்டு இழிவுபடுத்துகிற மாதிரி செஞ்சு காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு அபியூஸ்டாக பேசினார். உள்ள இருக்கிற பெண்ணுங்கள் எல்லார்டையும் வந்து அபியூஸ்டாக பேசினார், அபியூஸ்டான விஷயங்கள் செய்தார், கேவலமாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. இதே தான் விக்ரமன் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அபியூஸ்டாக பேசினார், அபியூஸ்டாக பண்ணார், கேவலமாக பேசினார், அதை செஞ்சார், இதை செஞ்சார், செய்து காட்டினார்னு சொல்லி அனுதாப ஓட்டுகளை பெற்றுட்டு வராங்க. இப்போ அனுதாபமான ஓட்ஸ், சரியா, அரசியல் ஓட்ஸை வந்து அனுதாபமான முறையில் பெற்றுக்கொள்ளணுன்றதுக்காக சில நடவடிக்கைகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாருமா சேர்ந்து. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு இன்டர்வியூலையும் வந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் வந்து யாரு, நம்ம சிவின் கணேசன் சொல்ற விஷயம் என்னன்னா, என்ன மாதிரி வந்து என்ன வந்து அவர் இந்த நடத்த மாதிரி செஞ்சு காட்டினார், இப்படி என்றதான் அவங்களோட அந்த குற்றச்சாட்டு. சரியா, அவற்றை குற்றச்சாட்டு சொன்னா ஒரு பெண்ணை தகோதரத்தில் தள்ளினார் இந்த கட்சியோட தலைவர் விக்ரமன். இவங்க வந்துட்டு என்ன மாதிரி செஞ்சார் இப்படி அப்படின்றாங்க. சரியா, அதுக்கு அந்த ஒரு பெண்ணை தகாதரத்தில் தள்ளினார்ன்றதுக்கு வந்து சரியான செருப்படி, சரியா செருப்பு அடி ஒன்று கொடுத்துருந்தாங்க. தனலட்சுமியும் அசீமும் சேர்ந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க பார்த்துருப்பீங்க, அதை நான் சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. ஓகே, சூப்பர். இப்ப இந்த இடத்துல வந்து அசீம் ஒரு பேட்டியில வந்து சொல்றாரு, இன்டர்வியூல சொல்றாருன்னா, ஓகே இப்ப நான் வந்துட்டு அபியூஸ்டா பேசினேன், அவங்கள மாதிரியே செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். சரியா, நான் அப்படி செய்யலை, அப்படி நான் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவங்க பேசும்போது பாருங்க, சிவின் கணேசன் பேச, நான் ஃபர்ஸ்ட் ரிவ்யூலேயே சொல்லியிருப்பேன், இப்போ சிவின் கணேசன் பேசும்போது மூளை நரம்பெல்லாம் அப்படி புடைக்கும், கழுத்து நரம்பெல்லாம் அப்படியே திரைக்கும், அப்படி வெளியே வந்து சும்மா அப்படி இப்படி நிற்கும். அப்பத்தான் நான் செஞ்சு காட்டினேன், சொல்லி காட்டினேன் தவிர மற்ற அந்த டைமில் நான் அப்படி செஞ்சு காட்டும் போது நான் 2 பேருக்கு வாக்குவாதம் பெறும்போது அவங்க வந்த வேகத்தை தான் நான் அப்படி அந்த வேகத்தில் வரீங்கன்னு செய்தேன் தவிர, ஆனால் அவங்கள வந்துட்டு அப்படி செய்து காட்ட வேண்டிய அளவில் எனக்கு கிடையாது. சரியா, அப்படி செய்ய நான் விரும்பவில்லை, அப்படின்னா செய்யறது ஒரு ஆளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரியா, அந்த இன்டர்வியூல வந்து பார்த்துருப்பீங்க நீங்க. 24+ அந்த 24ல வந்துட்டு சிவின் கணேசன் பீப், அதாவது பிக் பாஸ் சீசன் 6லேயே அதிகப்படியான பீப் வாங்கினது யாருன்னு பார்த்தா நம்ம சிவின் கணேசன் தான் சொல்லி போன்ல சில ஆதாரங்கள் எடுத்து காட்டுறாரு நம்ம அசீம். யாருக்கு, அந்த ரிவ்யூவருக்கு காட்டுறாரு. காட்டும்போது தான் பார்த்தா எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அங்க. யாரு, சிவின் கணேசன். அந்த கேவலமான வார்த்தைகள் எல்லாம் அவங்க சிவின் கணேசன் யூஸ் பண்றப்போ அதுக்கு பக்கத்துல யார் இருந்தாருன்னு சொன்னால் கட்சி தலைவர். சரியா, தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் கொந்தளித்துக் கொண்டு பொறாமையில் கத்திக்கொண்டு கோழி போல் கொக்கரித்துக் கொண்டு திரியும் விக்கிரமன் என்று அழைக்கப்படும் பூமரங்கள் பக்ர புத்தி அவர்கள் பக்கத்திலேயே இருந்திருக்கார். யாருக்கு பக்கத்துல, சிவின் கணேசன் அப்படி எல்லாம் பேசும்போது பக்கத்துல இருந்த நம்மட விக்ரமனுக்கு தெரியலையா இது அபியூஸ்டான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தை என்று சொல்லி விக்ரமனுக்கு தெரியும். விக்ரமன் எந்த ஒரு இடத்திலையும் அசீம் வந்து சண்டை பிடிச்சு சொல்லுவாரு, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் பார்க்கிற ஷோ, இதுல வந்துட்டு நீங்க இப்படி பேசக்கூடாது அசீம், நீங்க இப்படி சொல்லக்கூடாது அசீம் என்று சொல்ற அந்த விக்ரமன் எதற்காக இப்படியான வார்த்தைகள் பேசுறப்போ, சிவின் கணேசன் பேசுறப்போ எதுக்குமே பேசாம இருந்தார். சரியா, உள்ளேயே பெரிய பல சண்டைகள் வந்திருக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அப்படி சண்டை வரக்குள்ளேயே நம்ம அசீம் ப்ரோ சொல்லியிருப்பார், நீங்க பார்த்துருப்பீங்க, வடிவா நல்ல வடிவா பார்த்துருப்பீங்க. விக்ரமனை பொறுத்த வரைக்கும் 1000 பேரை நிப்பாட்டுங்க, 1001ஆவதா கொண்டு சிவினை நிப்பாட்டுங்க, 1000 பேரும் சொல்றது கருத்து ஒன்னா இருந்தாலும் சிவின் கணேசன் வந்து சொல்ற கருத்து வேறையா இருந்தா சிவின் சொல்றதான் சரி அப்படின்னு சொல்லுவாருன்னு சொன்னாங்க. இப்ப இந்த சிவின் கணேசனும் நம்முடைய யாரு மகேஸ்வரியும் சொல்ற கருத்துக்கு வந்துட்டு ஓஹோ
ஓஹோ ரெண்டு சல்யூட் போட்டுருக்காரு, சலாம் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். சரி, அவர் அப்படி அவற்ற தன்மை அது அப்படி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இதில் வந்து பாருங்க, ஒரு போலை வச்சுட்டு டிஷ்யூ பேப்பரில் போல் கட்டி விளையாடுறதா சொல்லியிருந்தார் அசீம் ப்ரோ. சரியா, டிஷ்யூ பேப்பரில் போல் மாதிரி செஞ்சுட்டு ஏடிக்கு 2-3 பேர் சேர்ந்து நாங்கள் ப்ளே பண்ண போகிறோம். அந்த கண்ணாடி மாதிரி கண்ணாடி பார்ப்பாங்கல்ல, இந்த கேண்ட் ஹைபடி வச்ச கண்ணாடி, அதில் நாங்கள் அப்படி தட்டி விளையாடுறோம். தாங்க அந்த கண்ணாடி கொண்டு தாங்க, நாங்கள் அதை வந்துட்டு விளையாடிட்டு தாரோம் உங்கள்கிட்ட, டைம் போகலையே அப்படின்னு சொல்லி கேட்டு போது அவங்க சொல்லியிருக்காங்க, பின்னாடி இருக்கு பாரு சிவிங்கரசனுடைய விஷயம், பின்னாடி இருக்கு பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்க ஒன்று இருக்கும், அதை எடுத்து அதால கிரிக்கெட் விளையாடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா, இது உண்டு. அதுக்கப்புறமா இன்னொன்று அசீம் ப்ரோ அந்த நிறைய விஷயத்தை காட்டியிருப்பார். அதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, டப்பான்னு சொல்லி பெக்கை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரியா, டப்பான்னு சொல்லி பெக் சொல்லியிருக்காங்க. பெக் அதை பின்புறத்தை ஒரு ஆளுடைய பின்புறத்தை சொல்லியிருக்காங்க. பெருத்த டப்பா வச்சிருக்கார் அசீம் ஒன்றும், டப்பாவே இல்லை கதிரவனுக்கு அப்படின்னு சொல்லியும் அந்த டப்பான்னு சொல்லி அதை சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் வந்து விக்ரமனுக்கு தெரியல. இப்போ வெளியே வந்ததுக்கப்புறமா சிவன் இப்படி சொன்னாங்க, இதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஏதாவது சொல்றதுல ஒப்பிச்சிருக்காரா? ஒப்பிக்க மாட்டார். ஏன்னா அவரோட ஃப்ரெண்டையும் தாண்டி அதையும் தாண்டி வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு அவங்களோட காதல், அவங்களோட காதல் இல்லை கதை. சரி, அது என்ன விதமான கதைன்னு சொல்லல, எனக்கு விளங்கல. இருந்தாலும் இப்ப மகேஸ்வரியும் சிவன் கணேசனை பத்தி நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசுங்க, முடிஞ்சு போச்சு கதை, ஜோலி முடிஞ்சு போச்சு. உங்களெல்லாம் பிடிச்சி தட்டி தூக்கி உள்ள போட்டுருவார். அப்படியே கட்டத்தில் போயிட்டு இருக்கு நம்முடைய விக்ரமனுடைய நிலவரம். சரியா, அதுக்கு ஏடிக்கே தான் மகுடி அவர் ஸ்டார்ட்லயே ஊதி காட்டினார். அதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, இருந்தாலும் இப்படியான இடத்துல சரியா நியாயங்கள் பேசுற, கொந்தளிக்கிற, அறமே வெல்லும் மக்கள் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, இதுல வந்துட்டு தப்பான வார்த்தைகள் பேசாதீங்க, குழந்தைகள் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, இது வந்துட்டு நிறைய பேர் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, எல்லா தமிழ் மக்களும் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, கோடான கோடி மக்கள் பார்க்குற ஒரு நிகழ்ச்சியில் இப்படியான டே புடே வாடா போடான்னு பேசாதீங்க அசீம் சொல்றத வந்து இப்படி டபுள் மீனிங்கில் பேசும்போது, டப்பா பெருத்து போச்சு, டப்பா சின்னனா இருக்குது, பின்னாட வந்துட்டு என்ன பின்னாடி திரும்பி பாருங்க, அதை வச்சு கிரிக்கெட் விளையாடுங்க, மற்ற ஏடிக்கு கதவு சாத்த வரும்போது ஏதோ சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் சொன்னவன் அதை விட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் பீப் போட்டிருக்காங்க. அதெல்லாத்தையும் எதற்காக அவர் தட்டி கேட்கவில்லை நம்மளோட விக்ரமன்? சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து வேற விதமாக போயிட்டு இருக்கிறதால அவர் அதை தட்டி கேட்க மாட்டார். அதெல்லாம் பிழை இல்லை, அதெல்லாம் பிழை இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனையை வந்து நேருக்கு நேர பேசி தீர்க்கிறப்போ வார சூடான வார்த்தைகள், சுடும் வார்த்தைகள் வந்து விழுந்துச்சுன்னா அது தப்பு. அதுதான் தப்பு. விக்ரமனுடைய ஃபேன்ஸ் செம்பு, சரியா, செம்புங்கள்லாம் இங்கே வாங்க. விக்ரமனுடைய ஃபேன்ஸ் செம்புகள் எல்லாம் வாங்க. ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். என் கேள்விக்கு நீங்கள் முடிஞ்சா உங்களோட மனசை தொட்டு பதில் சொல்லு. சரியா, விக்ரமன் ஃபேன்ஸ் இப்போ என்ன பற்றி என்ன சொல்லுவீங்கல்ல, இப்போ எனக்கு போடுவீங்க நீங்கள் இந்த கமெண்ட். உனக்கும் ஒரு வீட்டில் ஒரு அக்கா இருந்து நீ வந்துட்டு எப்படி ஒருத்தன் வந்து அவன் அக்கா வந்து டே பிடி வாடி போடின்னு பேசினா நீ வந்துட்டு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டீங்க. சரியா, கேட்டீங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணன் இருக்கார் தானே, ஒரு தலைவர், உங்கள்ட தலைவர், அரசியல்வாதி, கட்சி தலைவர், யாரு, தொண்டர் கட்சி தலைவர், பெரிய லீலை புரிஞ்சவர் விக்ரமன் வந்துட்டு இப்படி சிவன் கணேசன் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க. நீங்களும் சிவன் கணேசனை தூக்கி பிடிச்சிங்க. நீங்கள் தூக்கி பிடிக்கிற சிவன் கணேசனுக்கு வந்துட்டு விக்ரமன் வந்துட்டு எதுக்கு செம்படிக்கிறார்? இப்போ இந்த இப்படியான வசனங்கள் பேசுகிறப்போ எதுக்காக வந்து தட்டி கேட்கலை? சூடான வார்த்தைகள் டி இப்படி வாடி போடின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறவரை பார்த்து நீங்கள் எல்லாம் அப்படியான்னு பேசுகிற நீங்கள் விக்ரமனுடைய ஃபேன்ஸ், நீங்கள் எதற்கு இப்போ சிவன் கணேசன் அப்படி போடுறப்ப தப்பான வார்த்தைகள் பிரயோகம் பாவிச்சப்போ எதற்காக உங்களோட அவர் வந்து கேட்கல? ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த கேள்விக்கு விக்ரமுடைய ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, அசீமோட ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் எனக்கு இப்போ கமெண்ட் பண்ணுங்க. ஏன் விக்ரமோட ஃபேன்ஸ் வந்து எதற்காக அசீம்ன்ற எங்களுடைய விக்ரமன் வந்து ஏன் சிவன் அப்படி சொல்லும்போது பக்கத்தில் இருந்தாலும் கேட்கலைன்றதை சொல்லுங்க. எதற்காக விக்ரமன் அதனை கேட்கவில்லை என்றதுக்கான அசீமோட ஃபேன்ஸும் கமெண்ட் பண்ணுங்க. சரியா, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லி. நேருக்கு நேரே கேட்டுருவோம் நாம் இன்னைக்கு. ஓகே, இப்படி போகும்போது எப்படி நீங்க சொல்லலாம் அசீம் வந்து தப்பான வார்த்தைகள் பிரயோகிச்சிருக்காரு, உள்ளுக்கு வந்துட்டு தப்பா தான் இருந்திருக்காரு, தப்பான வார்த்தைகள் பேசி இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனா சிவன் கணேசன் பேசினது எந்த விதத்துல நியாயம்? சிவன் கணேசன் பேசுறத வந்து மக்கள் பார்க்கலையா? 24ல பார்த்துருக்காங்க.
அதான் அசீம் வந்து அதுக்கும் ஒரு தன்னுடைய பாடி ஷேமிங் பண்ணார். இப்படி பண்ணிட்டாரு, என்ன பார்த்து இப்படி செஞ்சுட்டாருன்னு சொன்னதுக்கு தான் இப்போ தரமான சம்பவத்தை சிறப்பான முறைக்கு கொடுத்துருக்காரு. செருப்படி அடி செம்ம அடி. சரியா? எதுக்கு தேவையில்லாமல் நீங்களாம் வந்து வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் வந்து வாங்கி கட்டிக்கொண்டு இருக்குதுங்க. பேசாமல் தான் DB6 முடிஞ்சுதா, ஓகே முடிஞ்சுது, அலுவல் முடிஞ்சுது, அவங்க தங்களோட வேலையை பார்த்தாங்க, அவங்க பேசாமல் போனாங்க, பேசாமலே கம்மன் இருந்தாங்க. தனலட்சுமியாக இருந்தாலும் சரி, அசீமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பேசாமல் இருந்தா நீங்கள் வந்துட்டு மேடை போட்டு மக்களை கூப்பிட்டு வச்சு என்ன நடத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். மக்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து பரப்புரைகள் செய்துட்டு வந்துட்டு இருந்தா இப்போ பார்க்குறவன் வந்து என்ன கேனேனா சும்மா உட்காந்துருப்பான்னு நினச்சிட்டீங்க. நீங்கள் பட்டி பாம்பா நீங்கள் மகுடி ஊதும்போது பட்டி அடங்கிட்டு பட்டிக்குள்ள படுத்துருவாங்க. நீங்கள் அப்படி அதெல்லாம் சரி வராதுப்பா, இதுதான் சரியான முறைன்னு சொல்லி இப்போ அவங்களும் ரங்கிட்டாங்க. சரி ஒன்றை கொண்ட பார்த்துருவோம். அந்த கட்டத்தில் இப்போ போயிட்டுருக்கு நிகழ்ச்சி, போய்கிட்டு இருக்கு நம்மளோட சம்பவம். சரியா? இதில் பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. சரி, சூப்பரான இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியோ சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.